படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்லித்தர சமுதாயம் விதைச்சாதான் சோறு கிடைக்கும்னு நீ சொல்லித்தரணும். அப்பதான் விவசாயி வாழக்கூடிய நிலை இந்த தமிழகத்துல வரும். கணினியில வேலை பாக்குறவன மரியாதையாவும் காட்டுல வேலை பாக்குறவனை கேவலமாவும் நடத்துற இந்த சமுதாயத்துக்கு தெரியல. விவசாயம் படிக்க மட்டுமே துடிக்கும் மாணவர்கள் என்றைக்கு விவசாயம் படைக்க முன்வருகிறோமோ அன்று விவசாயம் தமிழகத்தில் வாழும். விவசாயி தமிழகத்தை ஆளும். உலகையே உள்ளங்கையில் கொண்டுவர இங்கு எல்லோராலும் முடியும். ஆனால் உள்ளங்கையில் உணவை கொண்டு வர விவசாயியால் மட்டும்தான். பணம் பார்க்க இங்க 1000 வேலை இருக்கு. உணவை கையில எடுக்க ஒரு வேலை இருக்குன்னா அது விவசாயம்.